ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம காளான் பக்கோடா எப்படி செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு 200 கிராம் காளான் எடுத்திருக்கேன். அதை க்ளீன் பண்ணிவிட்டு 1 இன்ச் சைஸில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள் எப்படி கட் பண்ணியிருக்கேன்னா 1 இன்ச் சைஸ்க்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ என்னென்ன தேவைன்னா 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 3 ஸ்பூன் மைதா மாவு, 4 கலர் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், ரெட் கலர். ஸோ அப்போ தான் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக. ஸோ மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் பெரிய ஸ்பூனில் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் தெளிக்க வேணாம். ஸோ கை போடாமல் மிக்ஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஈரம் இல்லாதனால கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே வச்சுட்டு மறுபடியும் மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா மஷ்ரூமில் வந்து கொஞ்சம் தண்ணி விடும் கொஞ்சம். ஸோ ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சுருங்க. ஸோ மூடி வச்சுட்டு இப்போ எடுத்திங்கன்னா நல்லாவே உங்களுக்கு மிக்சர் நல்லாயிருக்கும். ஸோ கடாயில் எண்ணெய் காய வச்சுக்கோங்க. காய வச்சுட்டு சின்ன சின்ன பீசஸாக இந்த மஷ்ரூம்ஸை வந்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இதே மெத்தடில் மஷ்ரூம் பதிலாக நீங்கள் வந்து காலிஃப்ளவர் போடலாம், சோயா சங்க்ஸ் யூஸ் பண்ணலாம், காய்கறி கூட யூஸ் பண்ணிக்கலாம். கேபேஜ் போட்டிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ மெத்தட்லாம் சேம் தான். இதே மெத்தடில் உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் பக்கோடா செஞ்சுக்கலாம். ஸோ நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம பக்கோடா காளான் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். தேங்க்யூ.